இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதை விட இன்னும் சிறப்பாக வரும் அடுத்தடுத்த வருஷங்களில். இப்போ இருக்கிற அரசாங்கம் ரொம்ப நல்லா செய்யுது. சரியா? சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல. சாமான்கள் எல்லாம் விலை வந்து பெருசாக சேஞ்ச் ஆகாதபடியாக இந்த கவர்மெண்ட்டில் பரவாயில்ல, ஓகேயா இருக்குது. எல்லாருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன விலைவாசி குறைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல சிறப்பாக இந்த வருஷம் நல்லா கொண்டாடுறோம். எந்த பிரச்சனையும் இல்லை. விஷயப்பி தீபாவளி ඒක විතරයි ඕනේ ලංකාවට. දැන් ඉන්න ආණ්ඩුව හොඳයි. දැන් ඉන්න ආණ්ඩුව හරියට කරගෙන යනවා. ඒකෙන්ද මේ ලංකාව මිනිස්සු දැන් නිදහසෙන් ඉන්නවා.